வணக்கம், உங்கள் SMM ப்ராப்பர்ட்டி முனிவேல் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 3 பெட்ரூம் மால் கிச்சன் கோடம்பாக்கத்தோட சேல்ஸ் வந்திருக்கு. கோடம்பாக்கம் அப்கமிங் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் நியராக வந்திருக்கு. ஹாலில் பால்கனி பார்க்குறோம், ரோட் சைடு. இங்கே வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். இப்போ கிச்சன் பார்க்குறோம், வுட் ஒர்க்கிங் மாடல் கிச்சன், சிமினி, ஃபுல் மாடல் ஒர்க்கிங் பண்ணி வச்சுருக்காங்க கிச்சனில். இது கிச்சன் பக்கத்தில் சர்வீஸ் ஏரியா. 3 பெட்ரூம் ஹால் கிச்சன், 1200 ஸ்கொயர் ஃபீட், 500 UDS, ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. லிஃப்ட் இருக்குது, கார் பார்க் இருக்குது. எந்த வித டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் காரை நீங்கள் பார்க் பண்ணலாம், வெளியே எடுக்கலாம். 6 years பில்டிங், டீலக்ஸ் அப்பார்ட்மெண்ட். இது ஃபுல் மாடல் ஒர்க்கிங் பர்ஃபெக்டாக பண்ணி வச்சுருக்காங்க. வுட் ஒர்க்கிங் நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. இதனுடைய ரேட்டு பார்த்திங்கன்னா 1,50,00,000. ஹாலில் உள்ள ஷோகேஸ் இது. பிடிச்சிருக்கவங்க கால் பண்ணுங்கள். வேறு எதுவும் அப்பார்ட்மெண்ட் தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். என்னோடய பட்ஜெட்டு 1,50 கோடி, 1200 ஸ்கொயர் ஃபீட், 500 UDS, ஈஸ்ட் ஃபேஸிங், 1,50 கோடி, கோடம்பாக்கம், ஆர்காட் ரோட். தேங்க்யூ.